அப்படி கேட்கறது எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ரியலாக நம்ம ஒரு கச்சேரியில் கேட்குற மாதிரி இருக்குது. ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இல்லை எவ்வளோ வால்யூம் ஏற்றினாலும் நமக்கு வந்து அவ்வளோ பாட்டு கேட்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இன்னும் பாட்டு கேட்டு இருக்கலாமோ, வண்டியில் கார் ட்ராவல் பண்ணுற மாதிரியே இருக்குது. இறங்குறதுக்கு மனசு வரல. கோயம்புத்தூர்லாம் பண்ணேன், ஆனால் அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஒர்க்கில் எவ்வளோ நீட்டாக இருக்குது, நாங்கள் எதிர்பார்க்கல. 3-வேக்கான ஒரு ப்ரோ ஆடியோ செட்டப் தான் இந்த வெஹிக்கிளில் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். 6 சேனல் ஆம்பிளிஃபயர் கம்ஸ் வித் 10 சேனல் ப்ராசஸர். யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸருமே சொல்லலாம். சவுண்ட் அக்வாஸ்டிக்மே வந்து நம்ம பண்ணியிருக்கோம். சிசிஎஸ் சர்டிஃபைடுக்கான டேம்பிங் சீட்ஸ் வந்து இந்த வண்டியில் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டாப் ஆஃப் த ரூஃபில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டோட டெம்பரேச்சர் வந்து ஜாஸ்தியாக காருக்குள்ளே இருக்கும். நோ மோர் காம்ப்ரமைஸ். ஸோ அப்படி தான் சொல்லணும். ப்ரோ சீரிஸ்க்கான ஹெட்லாம்ப்ஸ் தான் வந்து இந்த வண்டியில் வந்து நம்ம அப்கிரேட் பண்ணியிருக்கோம். ஆல் வெதர் லைட்ன்ற கான்செப்ட்டில் வந்து இந்த ஃபாக் வந்து பர்ஃபார்ம் பண்ணும். கம்ப்ளீட் பாடி கிட்ஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். குரோம்லேயே வந்து ரீப்ளேஸும் பண்ணியிருக்கோம். இதுக்கு ரூஃப் ரெயில்ஸ் அப்கிரேட் பண்ணியிருக்கோம். ஆட்டோ மிரர் க்ளோசர்ன்ற ஒரு மாடியூலுமே வந்து இந்த வண்டியில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். நம்ம கம்ப்ளீட்டாக இன்டீரியர் தீம் ஒர்க் பண்ணியிருக்கோம். ப்ராப்பர் ஸ்கின் ஃபிட் தான் வந்து இந்த வண்டியில் வந்து நம்ம லேவருமே வந்து பண்ணியிருக்கோம். ஓஎம் ஸ்டீரிங் ரேப் அதுவுமே வந்து ப்ராசஸ் பண்ணியிருக்கோம். நாப் மாடலில் வரக்கூடிய ஒரு யூனிட் சாட் ஜிபிடின்ற ஒரு விஷயமும் வந்து இதை இன்ஃபியூஸ் பண்ணியிருப்பாங்க. வாய்ஸ் கமாண்ட் மூலியமாக வந்து இதை நம்ம வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும். அந்த பர்டிகுலர் பில்லரில் வந்து நம்ம ஃபினிஷ் ஓவர்மே பண்ணியிருக்கோம். இந்த பர்டிகுலர் 360 ஒரு ஓவர் யூனே சொல்லலாம். Hello, this is Prakash from CarSense. The exclusive ஆன complete accessories and then audio upgrade னு சொல்லலாம். ஸோ இதில் பண்ணியிருக்கக்கூடிய ஆடியோ செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோ ஆடியோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ இட்ஸ் அ Wagon R vehicle, இட்ஸ் ZXi Plus, இட்ஸ் அ டாப் வேரியன்ட் வெஹிக்கிள். பட் இதில் நம்ம ஆட் ஆன் பண்ணியிருக்கக்கூடிய அத்தனை விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் செட்டப் தான் வந்து இந்த வண்டியில் கம்ப்ளீட்டாக நம்ம பண்ணியிருக்கக்கூடிய அத்தனை அக்சசரிஸ்மே ஆகட்டும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடியோ ஓரியன்டட்லேருந்தே போயிடலாம். 3-வேக்கான ஒரு ப்ரோ ஆடியோ செட்டப் தான் இந்த வெஹிக்கிளில் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அந்த செட்டப் என்னன்றது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஒரு ஃப்ரண்ட்ல இருந்தே போயிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கலோட ஆக்சஸோட 165 AS3. ஸோ இது வந்து ஒரு 3-வே காம்பனண்ட். இது ஃபார் த ஃப்ரண்ட்டுக்கு டிரைவ் பண்ணியிருக்கோம். அண்ட் தென் பர்டிகுலராக இந்த காம்பனண்ட் ஸ்பெஷல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதில் வந்து டிஎஃப்எஸ் கோன், டியூவல் ஃபைபர் கிளாஸ் கோன்ன்ற ஒரு ஸ்ட்ரக்சரில் வரக்கூடிய ஒரு கோன் வந்து இந்த பர்டிகுலர் ஸ்பீக்கர்ஸில் ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. பேஸ் பூஸ்ட் ஆகட்டும், அண்ட் தென் இதோட மிட் வோக்கல் அண்ட் தென் ட்ரிபிள். ஸோ அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் 3-வே ஆடியோ கம்பேர் பண்ணும்போது இட்ஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆடியோன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான சீரிஸ்க்கான 3-வே தான் ஃபார் த ஃப்ரண்ட்டுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் தென் அப்படியே ஃபார் த ரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டர் AAC 165 பேசிக் காம்பனண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபார் த ரியருக்கு வந்து நம்ம ட்ரைவ் பண்ணியிருக்கோம். ஸோ பேசிக்னு சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இது என்ட்ரி லெவல்லே பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பெசிஃபிக்காக இந்த காம்பனண்ட்டில் வந்து புல்லட் கோன் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ புல்லட் கோன்ன்றது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்வலாக வந்து ஒரு அயன் காம்பனண்ட்டில் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷனை வந்து ஸ்பெசிஃபிகேஷன் வந்து இந்த பர்டிகுலர் காம்பனண்ட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஸோட புல் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் த ஃப்ரண்ட் டு ரியருக்கு ஓப்பன் ஆகும்போது ஒரு வாய்ஸ் காலோட ஓப்பன் வந்து கம்பேரிட்டிவ்லி இந்த பேசிக் பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் காம்பனண்ட் தான் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் த ரியருக்கு வந்து ட்ரைவ் பண்ணியிருக்கோம். அண்ட் தென் ஃபார் த ரியருக்கு வந்து ஒரு பேஸோட புல் அவுட்டுக்காக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிக்கரோட 10 inch பாசிவ் சப்வூஃபர் வந்து இந்த வண்டியில் வந்து ஃபைபர் கிளாஸ் மோல்டிங் பண்ணி பிளேஸ் ஓவர்மே பண்ணியிருக்கோம். ஸோ இந்த C10 என்ற ஒரு சப்வூஃபர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸ் அண்ட் தென் வந்து ஊஃபர்ஸ். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த ஆம்பிளிஃபயர், ஸோ அதோட ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி நம்ம ட்ரைவ் பண்ணியிருக்கோன்றதை பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டியோட ரெஃபரன்ஸோட 705A அப்படின்ற ஒரு 5 சேனல் ஆம்பிளிஃபயர் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆம்பிளிஃபயர் வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோரில் வரக்கூடிய 4 மிட்வூஃபரை வந்து பவர் பண்ணுற விதமாக 4 சேனல் கொடுத்து அண்ட் தென் இதோட மோனோ பிளாக்கோட அவுட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் த சப்புக்கு வந்து நம்ம தனியாக ட்ரைவ் பண்ணியிருக்கோம். அண்ட் தென் இது அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனல் ஆஃப் ஆம்பிளிஃபயர்லேருந்து போகிற அவுட்புட்டை வந்து நம்ம அத்தனையுமே வந்து ஆங்கியோட MD20ன்ற ஒரு ப்ராசஸர் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 6 சேனல் ஆம்பிளிஃபயர் கம்ஸ் வித் 10 சேனல் ப்ராசஸர். ஸோ இந்த ப்ராசஸர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் 3-வே அண்ட் தென் ரியர் 2-வே அண்ட் தென் ரியரோட சப்வூஃபர். ஸோ அத்தனையுமே பிரிட்ஜ் பண்ணி ட்ரைவ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் டிஜிட்டல் சிக்னல் ப்ராசஸர் வந்து ஆங்கியோட MD20ன்ற ஒரு ப்ராசஸர் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ப்ராடக்ட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட 2 ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு நாமினலாக வரக்கூடிய ஒரு ப்ராசஸர் இல்லாமல் இட்ஸ் ஹைரே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கிராண்ட் பீட் சீரிஸ்க்கான ஒரு ஆங்கியோ ப்ராசஸர் தான் அது. சிஸ்டமேட்டிக்கல் டியூனிங் இல்லாமல் எவ்ரி கஸ்டமர்ஸ் வந்து ஈஸி அண்ட் தென் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸருமே சொல்லலாம். பிகாஸ் இது அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கண்ட்ரோல்ஸ் வந்து நீங்கள் ஆண்ட்ராய்டு OS இருந்தாலுமே சரி, iOS இருந்தாலுமே சரி, அத்தனையுமே த்ரூ அவுட் நீங்கள் அப்ளிகேஷன் மூலியமாக வந்து இதோட டியூனிங்ஸை வந்து யூசர் ஃப்ரெண்ட்லி அத்தனை கஸ்டமருமே ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு பேசிக் ஸ்டேஜ் ஆஃப் டியூனிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் ப்ராசஸ்லையுமே வந்து பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இட்ஸ் நாட் அ ஹை காம்ப்ளிசிட்டி, இட்ஸ் அ டீசென்ட் அண்ட் தென் ஒரு நல்ல ஒரு நம்மளே அத்தனை கஸ்டமர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி ஆக்சஸ் பண்ணுற மாதிரியான ஒரு டியூனிங் ப்ராசஸோட இந்த ஆங்கியோ ப்ராசஸர் வரதுனால இது அத்தனை ஒரு பேசிக் செட்டப்புக்கான 3-வே ஆக்டிவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ப்ராசஸர் வந்து நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பண்ணாலுமே இதில் மேண்டேட்டரியாக தேவைப்படக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேம்பிங், ஸோ சவுண்ட் அக்வாஸ்டிக் அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து கம்ப்ளீட் பாடிக்கான சவுண்ட் அக்வாஸ்டிக்மே வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆர்டெக்ஸ் அப்படின்ற பிராண்டில் கேலியம்ன்ற ஒரு CCS சர்டிஃபைடுக்கான டேம்பிங் சீட்ஸ் வந்து இந்த வண்டியில் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். 1.8 mm வரக்கூடிய
ஒரு டேம்பிங் ஷீட்டுமே ஹை டெம்பரேச்சர் டெஸ்டடுக்கான ஒரு டேம்பிங் ஷீட்டுமே சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆர்டெக்ஸோட ப்ரீமியம் சீரிஸ்க்கான CCS சர்டிஃபைடுக்கான டேம்பிங் ஷீட்ஸ் தான் வந்து இந்த வண்டியில் கம்ப்ளீட் சேசஸ் அண்ட் தென் டோர்ஸ், டிக்கி, A பில்லர், B பில்லர், C பில்லர், ஸோ அத்தனைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் டேம்பிங் ஷீட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் சவுண்ட் அக்வாஸ்டிக்குமே நல்லா ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். அண்ட் தென் கம்ப்ளீட் கீழே வரக்கூடிய வைப்ரேஷன்ஸ்க்குமே வந்து நல்ல பெட்டர் டிஃபரன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான டேம்பிங் ஷீட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹீட் அண்ட் நாய்ஸ் இன்சுலேஷனுக்காக ஸ்பெஷலைஸ்டாக வந்து மோகோவோட பானட் டேம்பிங்ஸ் வந்து இந்த வண்டியில் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஹீட் அண்ட் நாய்ஸ் இன்சுலேஷனுக்காக இந்த டேம்பிங் ஷீட்ஸ் வந்து நம்ம பானட் அண்ட் தென் இதே டேம்பிங் ஷீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரூஃபுக்குமே வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ரூஃபுக்கு வந்து யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பிகாஸ் டாப் ஆஃப் த டாப்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக வகையான ஹீட்டை வந்து உள்ள வந்து அகாமடேட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ரூஃப்லையுமே வந்து இந்த டேம்பிங் வந்து லேயர் பண்ணியிருக்கோம். டாப் ஆஃப் த ரூஃப்ல இருந்து இறங்கக்கூடிய ஹீட்டு தான் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஃபைன் டெஸ்ட்டுமே பண்ணி பார்க்கலாம். தெர்மோமீட்டர் வச்சு நீங்கள் கிளாஸுக்கு வண்டி ஸ்டாண்டர்ட்லாம் இருக்கும்போது கிளாஸில் வந்து நீங்கள் வந்து ஹீட் ரேஞ்ச் டெஸ்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் ரூஃபில் வந்து ஹீட் ரேஞ்ச் டெஸ்ட் பண்ணும்போதும் உங்களுக்கு டாப் ஆஃப் த ரூஃபில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டோட டெம்பரேச்சர் வந்து ஜாஸ்தியாக காருக்குள்ளே இருக்கும். ஸோ பிகாஸ் ஆஃப் த மெட்டல்னால அதை அவாய்ட் பண்ணுற விதமாக இந்த வண்டியில் வந்து பானட் அண்ட் தென் ரூஃப் ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோகோவோட ஹீட் அண்ட் நாய்ஸ் இன்சுலேஷன்ஸ் வந்து இந்த வண்டிக்கு வந்து நம்ம அப்கிரேட் பண்ணியிருக்கோம். இட்ஸ் அ ஃபெண்டர் பார்ட். ஸோ இதில் வந்து நம்ம பண்ண கிடையாது. அண்ட் தென் இது வந்து பார்த்தீங்கன்னா டோர் சைட். ஸோ இதில் வந்து நம்ம டேம்பிங் லே பண்ணியிருக்கோம். ஸோ டிஃபரன்ஸை வந்து நீங்கள் டேரெக்டாக ஃபீல் பண்ணலாம். ஸோ இது வந்து பிகாஸ் மாறுதின்றதுனாலன்றதுக்காக கிடையாது. யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மேனுஃபேக்சரிங் காசு அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா பாடின்ற ஒரு குவாலிட்டியில் வந்து நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணி காஸ்ட் கட்டிங்ன்ற ஒரு விஷயம் வந்து இத்தனை வெஹிக்கிள்ஸ்லுமே இருக்கும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா டேம்பிங்ன்ற ஒரு விஷயம் நாட் ஒன்லி ஃபார் வந்து சவுண்டுக்காக இல்லாமல் ஸோ பாடி குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுற விதமாக வந்து இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேம்பிங்ன்ற விஷயமே வந்து ப்ராசஸ் பண்ணியிருக்கோம். இந்த வண்டியோட லைட்டிங் அப்கிரேட்ஸ் அண்ட் தென் ஒரு எக்ஸ்டீரியர் மாடிஃபிகேஷன் பற்றி ஒரு ஓவர்வியூ பார்க்கலாம். ஹெட்லைட்ஸ்லேருந்து போயிடலாம். ஸோ இதில் நம்ம அப்கிரேட் பண்ணியிருக்கக்கூடிய ஹெட்லாம்ப் வந்து பார்த்தீங்கன்னா FBLோட 240 வாட்டுக்கான LED வந்து இந்த வண்டியில் வந்து நம்ம அப்கிரேட் பண்ணியிருக்கோம். ஹெட்லைட் இட்ஸ் 240 வாட்டுன்னு போது சொல்லலாம் இட்ஸ் மேசிவ் பவருக்கான LED. ஸோ அந்த உங்களுக்கு ரோடோட கம்ஃபர்டபுள் ஆகட்டும் அந்த ரோடோட விஷுவலைஸ் ஆகட்டும் நல்ல நைட் டிரைவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு டிரைவிங்கை வந்து கண்டிப்பாக இந்த மாதிரியான ஹெட்லாம்ப்ஸ் கிரியேட் பண்ணும். ஸோ அதில் நோ மோர் காம்ப்ரமைஸ். ஸோ அப்படி தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ரோ சீரிஸ்க்கான ஹெட்லாம்ப்ஸ் தான் வந்து இந்த வண்டியில் வந்து நம்ம அப்கிரேட் பண்ணியிருக்கோம். அண்ட் தென் செகண்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம அப்கிரேட் பண்ணியிருக்கக்கூடிய அசூமோட லேசர் டைப் ஃபாக் ப்ரொஜெக்டர் தான் வந்து இந்த வண்டியில் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இட்ஸ் 2090 அப்படின்ற வரக்கூடிய மாடலில் வரக்கூடிய ஒரு லேசர் டைப்போட LED கம்ஸ் லேசரோட ஃபாக் லேம்ப் தான் வந்து இந்த வண்டியில் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். பார்க்கும்போது தெரியும் இட்ஸ் ஒரு கலர் வந்து ஒரு மாடியூலாக இருக்கும். ஸோ அது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆல் வெதர் லைட்ன்ற கான்செப்ட்டில் வந்து இந்த ஃபாக் வந்து பர்ஃபார்ம் பண்ணும். ஸோ அதுலேயுமே நோ மோர் காம்ப்ரமைஸ். ஸோ ஹில் ஸ்டேஷன் டிரைவிங் ஆகட்டும் ரெய்னி டைம் டிரைவிங் ஆகட்டும் ஸோ அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு நைட் டிரைவ் ஜேர்னியை வந்து இந்த மாதிரியான லைட்ஸ் வந்து உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும். அண்ட் தென் இந்த வண்டியில் நம்ம பண்ணியிருக்கக்கூடிய அதர் தென் எக்ஸ்டீரியர் மாடிஃபிகேஷன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பாடி கிட்ஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்ல இருந்து அத்தனை பாடி கிட்ஸுமே வந்து இதில் வந்து நம்ம ஆட் ஆன் பண்ணியிருக்கோம். அண்ட் தென் அதோட கண்டினியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைட் ஃபெண்டரில் ஆரம்பிச்சு அண்ட் தென் ரன்னிங் போர்டில் கண்டினியூ டில் த எண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரியரில் கனெக்ட் ஆகும். ஸோ இது அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா எம்டெக் அப்படின்ற ஒரு பிராண்டுகளில் நம்ம கம்ப்ளீட் பாடி கிட்டுமே வந்து இந்த வண்டியில் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்சிங்கில் வரக்கூடிய சென்டர் நம்பர் பிளேட்டோட கன்சோலில் வரக்கூடிய குரோம் பிளேட் அண்ட் தென் அதோட அண்டர்லைன் கவர். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து ஒரு குரோம் ஆக்சசரிஸாக வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வரக்கூடிய லோவர் கார்னிஷர். ஸோ இது வந்து டில் இங்கே ஆரம்பிச்சு அண்ட் தென் ஃப்ரண்டோட மிரர் இருக்க முடிய கூட ஒரு குரோம் லைன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு லோவர் கார்னிஷர் சொல்லுவாங்க. அதுவுமே இந்த வண்டியில் ஒரு குரோம் ஆக்சசரிஸ் ஆட் பண்ணிருக்கோம். ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டோர் ஹேண்டில் கவர்ஸ். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குரோம்லேயே வந்து ரீப்ளேஸும் பண்ணியிருக்கோம். ஒரு சேஃப்டி மெஷர்ஸ்க்காக டோர் வைசர்ஸ் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கோம். அண்ட் தென் ஃபார் த ஏரோடைனமிக் சஃபர்ஸ்க்காக ரூஃப் ரெயில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா OEMல வரக்கூடிய டைப் மாதிரியே வந்து சேம் எம்டெக்ன்ற பிராண்டில் வந்து இந்த வண்டிக்கு ரூஃப் ரெயில்ஸ் அப்கிரேட் பண்ணியிருக்கோம். குச்சி மாதிரி வரக்கூடிய ஒரு ஆண்டனா வரும். ஸோ அதை நம்ம ஸ்வாப் ஓவர் பண்ணிட்டு பார்க்கோல வரக்கூடிய ஒரு ஷார்ட் டைப் ஆஃப் ஆண்டனா வந்து இந்த வண்டியில் வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் தென் இது ஒரு ZXi வெஹிக்கிள்ன்றதுனால டிஃபால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மிரரோட ஆட்டோ ஃபோல்டிங் க்ளோசர் வந்து டிஃபால்ட்டாக சுவிட்ச் அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ இதில் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ லாக்கிங். ஸோ விச் மீன்ஸ் நீங்கள் ரிமோட்டோட லாக் அண்ட் லாக் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மிரர் ஓப்பன் க்ளோஸ் ஆகக்கூடிய மாடியூல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஆட்டோ க்ளோசிங் ஃபோல்டிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வண்டியில் ஆட் ஆன் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட கான்செப்ட் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட்லாம் கிடையாது. டேரக்ட் பிளக் அண்ட் பிளேன்ற ஒரு கான்செப்ட்டில் வந்து இந்த வண்டிக்கு வந்து அந்த ஆட்டோ மிரர் க்ளோசர்ன்ற ஒரு மாடியூலுமே வந்து இந்த வண்டியில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். நம்ம கம்ப்ளீட்டாக இன்டீரியர் தீம் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கேமல் அண்ட் பேக் தீமில் வந்து நம்ம இந்த வண்டியில் கம்ப்ளீட்டாக வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கோம். ஸோ சீட் கவர்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்ஸ் நாப்பா அப்படின்ற ஒரு குவாலிட்டிக்கான நாப்பா தான் வந்து இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஹனிகோம் பேட்டர்னில் வந்து இந்த வண்டியில் வந்து நம்ம டிசைனுமே வந்து போட்டிருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டிபெண்ட்ஸ் ஆன் கஸ்டமரோட ஓன் கஸ்டமைசேஷன் ஐடியா படி இதுக்கான சீட்டுமே வந்து நம்ம கஸ்டமைஸ்மே வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ யூஸ்வலாக வந்து உங்களுக்கு கவரை பார்க்கும்போது தெரியும் அதில் ப்ராப்பரான அந்த ஸ்கின் ஃபிட்டிங். பிகாஸ் ஆஃப் த ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம யூஸ்வலாக மாட்ட டைப்பில் வரக்கூடிய சீட் கவர்ஸ் மாதிரி இன்ஸ்டால் பண்ணாமல் இதில் ஒரு ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்ஷனில் வர
வரக்கூடிய இடங்கள்ல அந்த ஒரிஜினல் OE பேட்டர்ன்ல வந்து நம்ம ப்ராப்பரா ஸ்கின் ஃபிட் பண்றதுனால ப்ராப்பரா கிளிப்பிங் பண்றதுனால இந்த மாதிரியான ரிங்கிள்ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த மாதிரியான சீட் கவர்ஸோட ஃபிட்டிங்ல வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகாது. ஸோ அதனால தான் உங்களுக்கு தெரியும் அந்த ஃபினிஷிங் வைஸ் பார்க்கும்போது ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்கின் ஃபிட் வந்து இந்த வண்டியில வந்து ப்ராசஸ்மே வந்து பண்ணிருக்கும். அண்ட் தென் இதோட ரியர் சீட் அப்படியே பாத்தீங்க அப்படின்னா டிரைவர் அண்ட் கோபைலட்ல வரக்கூடிய அதே சேம் டிசைன்ஸ் வந்து இதோட லெஃப்ட் ஹேண்ட் கார்னர் அண்ட் தென் இதோட ரைட் ஹேண்ட் கார்னர். ஸோ இது ரெண்டுலயுமே அந்த டிசைன் வந்து அப்ளை பண்ணிருப்போம். ஸோ ஆஸ் யூஷுவல் சென்டரோட போர்ஷன் வந்து யூஸ்வலா எப்பயுமே வரக்கூடிய பிளைன் டிசைன்லேயே வந்திருக்கும். அண்ட் தென் இது வந்து பாத்தீங்கன்னா ஹார்ம்ரெஸ் வரக்கூடிய சீட் கிடையாது. இது வந்து ஒரு 60-40 பார்ட்டிஷனோட வரக்கூடிய சீட். ஸோ அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபிட்டிங் வைஸ் நோ மோர் காம்ப்ரமைஸ் தான் சொல்லணும். ப்ராப்பர் ஸ்கின் ஃபிட் தான் வந்து இந்த வண்டியில வந்து நம்ம லேவருமே வந்து பண்ணிருக்கோம். அண்ட் தென் இதோட ஸ்டேரிங் கவர்ஸ். ஸோ இன்டீரியர் தீம்க்கு ஏற்ற மாதிரியே ஸோ டாப் ஆஃப் த 30 போர்ஷன் வந்து பிளாக்கும் அண்ட் தென் பாட்டம் ஆஃப் த 70 போர்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சேம் கேமல் என்ற தீம்ல வந்து இந்த வண்டிக்கு OEM ஸ்டேரிங் ரேப் அதுவுமே வந்து ப்ராசஸ் பண்ணிருக்கோம். அண்ட் தென் சேம் ஸ்டிச்சிங் சீம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேமலோட கலரான ஸ்டிச்சிங் சீமே வந்து இங்கேயுமே வந்து நம்ம மேட்ச் வருமே பண்ணிருப்போம். இது வந்து இந்த வண்டியில் எக்ஸ்க்ளூசிவா பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேரிங் ஒர்க்னுமே சொல்லலாம். ஃபைனலி இன்டீரியர் ஓரியன்டா வரும்போது இதுல நம்ம லேஅவுட் பண்ணிருக்கக்கூடிய கஸ்டமைசேஷன் 70 மேட் தான் இந்த வண்டியில வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணிருக்கோம். சேம் சீட் கவருக்கு ஓரியன்டாவே அதே கலர்ல மேட்ச் வர மாதிரி சேம் கேமல் என்ற கலர்லயே வந்து பாத்தீங்கன்னா கீழே இந்த வண்டிக்கு அத்தனை 70 மேட்மே நம்ம லேயர் பண்ணிருப்போம். இது வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் அண்ட் தென் ரியர் போர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே கான்செப்ட்லயே சிங்கிள் மோல்டிங்லாவே இந்த மேட் வந்து வந்துடும். அண்ட் தென் இங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சைடோட கீழே வரக்கூடிய அத்தனை பார்ட்டுமே இந்த சீட்டோட என்டையர் அந்த சீம் போர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி கம்ப்ளீட் ஆயிருக்கும். ஸோ இது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து டஸ்ட் ஃபார்ம் ஆகுது, டஸ்ட் அக்குமுலேட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த மாதிரி 70 மேட்ச் போடும்போது நீங்க வந்து அவாய்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதுவுமே வந்து இந்த வண்டியில வந்து நம்ம ப்ராசஸ்மே வந்து பண்ணிருக்கோம். அண்ட் தென் இந்த வண்டியில இப்போ நம்ம அப்டேட் பண்ணிருக்கக்கூடிய அத்தனை விஷயமே எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இதுதான் நம்ம இந்த வண்டியில் ஆட் ஆன் பண்ணிருக்கக்கூடிய விஷயம். அண்ட் இதுல வந்து நம்ம பாத்தீங்கன்னா யூஸ்வலா ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ப்ரோ சீரிஸ்க்கான மோக்கோவோட XT04 அப்படின்ற ஒரு எட் யூனிட்டுமே அப்கிரேட் பண்ணிருக்கோம். அண்ட் தென் அது கூட வந்து பாத்தீங்கன்னா 360 ஆட் ஆன் பண்ணிருக்கோம். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா எட் யூனிட் கம்ஸ் வித் ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ ரெண்டுமே எப்படி இருக்குன்றத வாங்க பார்க்கலாம். ஸோ இது வந்து மோக்கோவோட XD04 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாப் மாடல்ல வரக்கூடிய ஒரு யூனிட். 4GB RAM அண்ட் தென் 64GB ரோமோட வரக்கூடிய ஒரு பர்டிகுலர் யூனிட்மே சொல்லலாம். ChatGPTன்ற ஒரு விஷயமும் வந்து இதை இன்ஃபியூஸ் பண்ணியிருப்பாங்க. அது இல்லாம இதோட ஸ்பெஷல்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இட்ஸ் ஆக்டோகோர் ப்ராசஸர் டிரைவ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இது ஒரு QLED டிஸ்பிளேக்கான ஒரு பர்டிகுலர் யூனிட்டோ கூட 5G ஹாட்ஸ்பாட். ஸோ அந்த விஷயமே வந்து சப்போர்ட் பண்ணும். அண்ட் தென் இது ஒரு மேசிவ் சைஸ்க்கான 11.5 இன்ச்சஸ்ல வரக்கூடிய ஒரு ப்ரோ எட் யூனிட் தான் இந்த மோக்கோவோட XD04. மோக்கோவோட 360. ஸோ இதுமே வந்து இதுல ஒரு ஆட் ஆன் கிட்ட நம்ம வந்து ஆட் ஆன் பண்ணியிருக்கோம். 1080p வரைக்கும் உங்களுக்கு ரெசல்யூஷனை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு 360 கேமரா தான் வந்து நம்ம இந்த பர்டிகுலர் யூனிட்ல வந்து ஆட் ஆன் பண்ணியிருக்கோம். வாங்க சிஸ்டமோட கான்ஃபிகரேஷன்ஸ் அண்ட் தென் 360 விஷுவலைஸ் அண்ட் தென் ஆடியோ. ஸோ அத்தனையுமே வந்து ஒரு அவுட்புட் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதுல நம்ம அப்கிரேட் பண்ணிருக்கக்கூடிய யூனிட்டோட ஒரு ஓவர்வியூ பார்த்துடலாம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மோக்கோவோட XD04க்கான ஒரு ஸ்டார்ட் அப் பேஜ் வந்து கூட கூகுள் குரோம், கூகுள் மேப்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து சிஸ்டம்ல வரக்கூடிய ஒரு ப்ரீலோடட் ஆப்ஸ்மே வந்து சொல்லலாம். அண்ட் தென் அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இல்லை பிளே ஸ்டோர் ஆப்மே வந்துடும். ஸோ அதுல வந்து நீங்க இந்த நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம் இந்த மாதிரி நிறைய OTT ஆப்ஸ்மே வந்து நீங்க ஸ்ட்ரீம் பண்ணி என்ஜாய் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு யூனிட்டாகவும் இருக்கும். அண்ட் தென் இதுல வந்து நம்ம ஆண்ட்ராய்ட் ஆட்டோ, கார்ப்ளே. ஸோ அதுமே வந்து இதுல வந்து நம்ம சிங்க்ரைஸ்மே வந்து பண்ணிக்க முடியும். இந்த பர்டிகுலர் யூனிட்டோட ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸோ இதுல ஒரு AI இருக்கு. ஸோ அதுல நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஃபீச்சர்ஸ் வரைக்கும் வந்து நம்ம பாத்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் கமாண்ட் மூலமா வந்து இதை நம்ம வந்து ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஓப்பன் யூடியூப், ஓப்பன் மியூசிக், ஓப்பன் வீடியோ. ஸோ நம்ம டிரைவிங் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு சில சேஃப்டி மெஷர்ஸ் மூலியமா நம்ம வாய்ஸ் கமாண்ட் மூலியமா ஸ்டீரியோஸை வந்து நம்ம ஆக்சஸ்மே பண்ணிக்க முடியும். அண்ட் தென் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடியோ விஷுவலைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 4K ஃபார்மேட்டில் வரக்கூடிய ஒரு வீடியோ ஃபார்மேட் தான். ஸோ இதில் வந்து ஒரு 4K வீடியோமே வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியதுக்கு இந்த மாதிரியான யூனிட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் தென் இப்போ இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டு நாபோட மெயின் பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வால்யூமோட அப்ரைஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த நாபும், சாங்ஸை வந்து ஃபார்வர்ட் பேக்வர்ட் பண்ணுறதுக்கு இந்த நாபும் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகுது. ஸோ அதுதான் இந்த நாபோட ஸ்பெஷல். பட் இது நம்ம கொடுத்தது பெரிய பர்பஸ் என்னப்பா அப்படின்னு கேட்கலாம். பட் இது வந்து ஒரு அட்ராக்டிவ் லுக்குக்காக கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பிக் சைஸ் நாபுக்கான ஒரு யூனிட் தான் வந்து இந்த மோக்கோவோட XD04. ஃப்ரண்டோட 3-வேயோட பிளேஸ்மெண்ட்ஸ் எங்க இருக்குன்றத பார்க்கலாம். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைபர் கிளாஸ் மோல்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரோட மிட் ரேஞ்ச் as well as இந்த டியூட்டர். ஸோ இது ரெண்டுமே நம்ம பிளேஸ் ஓவர் பண்ணியிருக்கோம். ஃபைபர் கிளாஸ் மோல்டிங்கில் வந்து பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பில்லர் மோல்டிங் தான் வந்து இது. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ராப்பருமே வந்து இதில் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டிச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட் கவருக்கு மேட்ச் ஓவராக இருக்கணுன்றதுக்காக சேம் கேமல் கலர் ஸ்டிச்சஸ்மே வந்து அந்த பர்டிகுலர் பில்லரில் வந்து நம்ம ஃபினிஷ் ஓவர்மே பண்ணியிருக்கோம். பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இன்டீரியர் தீம் ஓரியன்டாக இருக்கிறதுக்கு காம்ப்ரமைஸ் இல்லாமல் ஒரு இன்டீரியர் ஓரியன்டாகவே இருக்கிறதுக்காக இது பிளாக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ராப்பருமே வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அந்த இதில் நம்ம 2Dயோட 360 வியூ எப்படி இருக்குன்றது நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய 2D வியூ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் த ஃப்ரண்ட் அண்ட் தென் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் த ரியர் அண்ட் தென் இது லெஃப்ட், இது ரைட்.
ஸோ இதுதான் வந்து இந்த பர்டிகுலர் 360 ஒரு ஓவர் வியூன்னு சொல்லலாம். லெஃப்ட் வியூ, ரைட் வியூ அண்ட் தென் அந்த ஃப்ரண்ட் வியூ. ஸோ அட் அ டைமில் 3 லேண்ட்கான வியூவுமே வந்து நம்ம இதில் வந்து பார்த்துக்க முடியும். இது ஓவரால் ஃப்ரண்ட்டோட 180 டிகிரிக்கான ஒரு வியூவுமே வந்து நம்ம இங்கே வந்து பிளேஸ் ஓவர் பண்ணி நம்ம பார்த்துக்க முடியும். இது ஒரு காம்போ ஆஃபரில் வரக்கூடிய ஒரு பேக்கேஜ்ன்றதுனால 360மே வந்து நம்ம ஆட் ஓவருமே வந்து பண்ணியும் கொடுத்துருக்கோம். ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம கேப்சர் பண்ணக்கூடிய அத்தனை ஆடியோமே பார்த்தீங்கன்னா இந்த மைக்கில் தான் கேப்சர் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து நிறைய டீட்டெயிலான நோட்டு மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த ஆடியோ சாம்பிள் நோட்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹெட்ஃபோன்ஸை போட்டு கேட்கும்போது உங்களோட ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் கேட்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ இப்போ ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டோம். ஸோ கஸ்டமரோட ஃபீட்பேக் எப்படி இருக்குன்றது கேட்கலாம். ரெண்டு பேர் வேலாயுதம். நாங்கள் திருப்பத்தூர்னு வரோம், வேலூர் மாவட்டம் திருப்பத்தூர். ஆல்ரெடி லாஸ்ட் வீக் வந்து ஒரு இன்னொரு கிறிஸ்டவ் ஒன்று பண்ணிட்டு போனோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேகனர் பண்ணியிருக்கோம். ஆடியோ வந்து அவ்வளோ கிளாரிட்டியாக குவாலிட்டியாக பக்காவாக தனித்தனியாக ஒவ்வொரு மியூசிக்கும் நமக்கு வந்து எல்லா மியூசிக்கும் நம்ம கேட்குற மாதிரி செட்டப் பண்ணி கொடுத்தாங்க. ஆடியோ கேட்குறது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இப்போ தனித்தனியாக கேட்கும்போது ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் மிஸ் ஆகாமல் நம்ம ஹெட்ஃபோன் கேட்குறத விட இன்னும் கிளாரிட்டியாக ரியலாக நம்ம ஒரு கச்சேரியில் கேட்குற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் தனித்தனியாக புரியுது. எவ்வளோ சவுண்டு வச்சாலும் அந்த மியூசிக் கேட்கறது இன்னும் நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஒவ்வொரு செட்டில் பார்த்தீங்கன்னா சவுண்டு பவராக வச்சோன்னா நம்மளுடைய இறையும் பாட்டு சரியாக புரியாது. இல்லை எவ்வளோ வால்யூம் ஏற்றினாலும் நமக்கு வந்து அவ்வளோ பாட்டு கேட்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் பக்காவாக தனித்தனியாக நம்ம பிரிஞ்சு பாட்டு கேட்கறதுக்கு இன்னும் பாட்டு கேட்டு இருக்கலாமோ வண்டியில் கார் ட்ராவல் பண்ணுற மாதிரியே இருக்குது. இறங்கிறதுக்கு மனசு வரல. சார் எனக்கு சின்ன வயசுல ஆடியோ ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஆடியோக்கு ரொம்ப நான் செலவு பண்ணுவேன். ஆல்ரெடி சார் வந்து வேகனார் பற்றி ஒரு யூடியூப் போட்டுருந்தாருங்க. அதை பார்த்தா நான் வந்து பண்ணியிருந்தேன். நான் வேறு ஒரு கோயம்புத்தூர்லாம் பண்ணேன். ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. யூடியூப் டெய்லியும் பார்ப்பேன். ஒர்க்கில் அவ்வளோ நீட்டாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்க்கல. ஆனால் இந்த வண்டிக்கு இந்த மாதிரி இவ்வளோ செட்டப் பண்ணுறது எனக்கு தெரியல. எங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரெட் கலர் வேகனார் வண்டி போட்டிருந்தேன் சார். அதை பார்த்தா மெயின் வந்தோம். அந்த யூடியூப் பார்த்தா எந்த அளவுக்கு பண்ணுவாங்களான்றது எனக்கு தெரியல. அதை பார்த்தா வந்தோம். அதை வந்து இப்போ விட்ட உடனே எங்கள் ஒயிட் கலர் இருக்காரு. அதை விட இன்னும் பார்க்குறதுக்கு இன்னும் பெட்டராக இருக்குது இந்த வண்டி பார்க்குறதுக்கு. அவுட்லுக்கும் சரி, இன்டீரியலும் சரி, ஆடியோவும் சரி, வீடியோ, ஹெட்லைட்டு எல்லாமே பக்காவாக இருக்குது. தேங்க்யூ சார். நாட் ஓன்லி ஃபார் வேகனார், நம்ம வேரியஸ் டைப் ஆஃப் வெஹிக்கிள்ஸ்க்கு வந்து இந்த மாதிரியான ஆக்சசரிஸ் அண்ட் தென் மாடிஃபிகேஷன் அண்ட் ஆடியோ அப்டேட் ஸோ இதுவுமே வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்கள் வண்டிக்கும் இந்த மாதிரி ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா கீழே வீடியோவில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.